ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேஜேஸ் கிச்சன். நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது தூதுவளை துவையல். இது நீங்கள் தோசை இட்லிக்கும் சாப்பிட்லாம். இதை நீங்கள் வாரத்தில் 2 நாள் தொடர்ந்து சாப்பிட்டா சளி பிடிக்கவே பிடிக்காது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கசக்கவே கசக்காது. நாங்கள் செய்கிற மாதிரி செஞ்சால் கசக்கவே கசக்காது. சின்ன பசங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. இதுதான் தூதுவளை இலை. இப்படி தான் இருக்கும். இதை பார்த்துக்கோங்க. கீழே முள்ளாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இதை பார்த்துட்டு கடையில் இப்படியே வாங்குங்க. இங்கே பாருங்கள். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இல்லை 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா 3 ஸ்பூன் கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 5 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தூதுவளை இலை 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. தூதுவளை இலை போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா கார்லிக் கஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஒரு ஸ்மால் சைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 1/2 கப் கோகோனட் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறமா அது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கல் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அதை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இப்படி இருக்கும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா சூப்பரான துவையல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஜேஜேஸ் கிச்சன் நம்ம வீட்டு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.